கிறிஸ்துவிலே மிகவும் பிரியமானவர்களே, 3/7/2021 உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இன்றைக்கும் என்னுடைய பாதுகாப்புக்காய் ஜெபிக்கும்படி என் தேவனுடைய சமூகத்தில் வருகிறேன். என் தேவனுடைய நன்மையும் கிருபையும் விடுதலையும் ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். எல்லா பொல்லாப்பு நாசமோச வேலைக்கு விலக்கி நீங்க இவரை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. என் தேவனுடைய அன்பின் கரம் என்னுடைய வாழ்க்கையில் இருப்பதாக. இயேசு கிறிஸ்து சிந்தின பரிசுத்த ரத்தத்தை இவர் மீதும் இவர் குடும்பத்தின் மீதும் இவர் செய்கிற சகல காரியத்தின் மீதும் பூசுகிறேன். ஆகவே இந்த நாள் முழுவதும் பலமும் ஆசீர்வாதம் விடுதலையும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய பெரிதான தயவு இவருடைய வாழ்க்கையில் இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ரோமர் 12:2 படி உங்கள் மனம் புதிதாய் இருப்பதினால் மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி எதிர்க்கூடிய வார்த்தையின்படி ஒரு மறுரூபத்தின் அபிஷேகத்தை இவருடைய வாழ்க்கையில் வைப்பீராக. உடைய உயர்த்தலின் வல்லமை இவருடைய வாழ்க்கையில் இறங்கட்டும் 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 இறங்கட்டும். தொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் சகலத்திலுமே ஜெயிக்கட்டும். பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் போடு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான ஜெப பங்காளரே, ஒரு நிமிடம் நாம் இந்த தேசத்திற்காய் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, 3/7/2021 இந்திய தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாய் உடைய சமூகத்தில் வருகிறேனப்பா. இந்திய தேசத்தை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் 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 தேசத்தில் நன்மையும் கிருபையும் விடுதலையும் நீர் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேனப்பா. கொரோனா வியாதியிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் தேசத்தை நீங்க விடுதலையாக்குங்கப்பா. எனக்காக அடித்து நொறுக்கப்பட்டுக்கூடிய இயேசு கிறிஸ்து ஒரு சிந்தனை வேறுபட்ட அர்த்தத்தை தூக்க கொடுக்கிறேன். அத்தோடு இந்திய தேசத்தில் எழுப்பதை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். எழுப்பதை தருவீராக, எழுப்பதை தருவீராக, எழுப்பதை தருவீராக. எழுப்பதை கண்கள் பார்க்கும்படி நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். நேற்று மீண்டும் என்று மாறாதவராகிய இயேசுவின் நாமத்தில் போட்டு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான ஜெப பங்காளரே, ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டுக்கிறார். இந்த நாள் முழுதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் நீங்கள் வளரும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன்.